Morning students, in the previous class we learnt about types of relationships. So types of relationships la pathina 1 to 1 relationship, 1 to many relationship, many to 1 relationship, many to many relationship. So idhula vandu database udaya tables ellathum eppadi nama vandu relation pandrathu appadina nama paathom. So datas ellame eppadi store pandrathu table wise eppadi store pandrathu appindrathu ellame adha nama paathirum. Adukku example oda okay. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ரிலேஷனல் அல்ஜிப்ரா இன் டிபிஎம்எஸ் ஓகே சோ இத நாம பார்க்க போறோம் சோ இதல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தி ரிலேஷனல் மாடல் வாஸ் இன்வென்டட் பை எட்கர் ஃபிராங்கார்ட் ஃாதர் ஆஃப் ரிலேஷனல் டேட்டாபேसेस சோ இந்த ரிலேஷனல் மாடல் அப்படிங்கற மெத்தட்ல நாம வந்து டேட்டாஸ் எப்படி ஸ்டோர் பண்றோம் ஓகே சோ அத வந்து இன்வென்ட் பண்ணது யார் அப்படினு பாத்தீங்கன்னா எட்கர் ஃபிராங்கார்ட் அப்படிங்கறவர் தான் ஓகே சோ இவர தான் வந்து ஃாதர் ஆஃப் ரிலேஷனல் டேட்டாபேஸ் அப்படினு சொல்றாங்க சோ இது 1 மார்க்ல கேட்பாங்க who is the father of relational database சோ வெரி இம்பார்ட்டன்ட் क्वेश्चन இது சோ பாத்தீங்கன்னா யார் அப்படினா எட்கர் ஃபிராங்கார்ட் அப்படிங்கறவர் ஓகே as a general model data and subsequently promoted by Chris Date and Hugh Darwin among others सो इतना अब पाती अब जेनरल मॉडल अब डेटास् नाम टेबल्स नम्बर डेटास स्टोर पड़ोल जेनरल मॉडल रिलेशनल मॉडल अब ओके इनको प्रमोट पड़ा यार अब पाती क्रिस डेट अंड ह्यूज डार्विन ओके डार्विन इवंधा वो पड़ा सो डेटाबेस वो इनको इम्प्रूव पड़ा ओके पॉइंट्स ना याको हू इज द फादर ऑफ रिलेशनल मॉडल रिलेशनल डेटाबेस अब कटा अब फ्रैंकार्ड ओके एडगर फ्रैंकार्ड ओके रिलेशनल अलजीब्रा इन डीबीएमएस सो व्हाट इज रिलेशनल अलजीब्रा सो रिलेशनल अलजीब्रा वाज फर्स्ट क्रिएटेड बाय एडगर एफ कार्ड वायलेट आईबीएम इट वाज यूज्ड फॉर मॉडलिंग द डेटा स्टोर्ड इन रिलेशनल डेटाबेसेस एंड डिफाइनिंग क्वेरीज ऑन इट सो अदा इप्पो सोन्ना सो अदा फर्स्ट क्रिएट पन्नदु एड्गर एफ कार्ड अप्पडिंगर ओरु आईबीएम काग ओकेवा सो अवंगा इदु वंदु फर्स्ट वंदु क्रिएट पन्नारु सो इदु एन्ना अप्पडिना डेटास उडैय जनरल मॉडल इदु ओकेवा नेक्स्ट पातिंगा इदु या यूज पण्रोम अप्पडिना डेटा स्टोर्ड इन रिलेशनल डेटाबेस सो ओर डेटा நாம ஸ்டோர் பண்றோம் அப்படினா சோ லாட் ஆஃப் டேட்டா ஸ்டோர் பண்றோம் ஒன்னோட ஒன்னு ரிலேஷன்ஷிப்போட எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நம்ம இதல பார்க்க போறோம் சோ அதுக்காக கிரியேட் பண்ணத தான் வந்து இந்த ரிலேஷனல் டேட்டாபேसेस அண்ட் டிஃபைன்ஸ் query and இது எப்படி டிஃபைன் பண்ணோம் அப்படினா queries யூஸ் பண்ணிட்டு நம்ம டிஃபைன் பண்ண போறோம் ஓகே சோ queries அப்படினா என்ன அப்படினு பாத்தீங்க அப்படினா அது வந்து like a syntax ஓகேவா சோ நம்ம வந்து எப்படி C++ python எல்லாம் வந்து syntax பார்த்தோமோ அந்த மாதிரியான syntax தான் அது ஓகேவா சோ அப்படி தான் இருக்கும் query ஓகே सो क्वेरीज एपी रईट पड़े नम नेक्स्ट चैप्टर पाकपो चैप्टर पाती कुछ क्वेरीज कुत्तर सो रिलेशनल अलजीब्रा इज ए प्रोसीजरल क्वेरी लैंग्वेज यूज्ड टू क्वेरी द डेटाबेस टेबल्स यूजिंग एसक्यूएल सो इत रिलेशनल अलजीब्रा अब अब पाती प्रोसीजरल क्वेरी लैंग्वेज अब ओके नम्बर एपी लैंग्वेज C++ अंड पाइथन ऑब्जेक्ट ओरिएंटेड लैंग्वेज सोलोम अंतमी இந்த ரிலேஷனல் அல்ஜிப்ரா அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரொசீஜரல் க்வரி லாங்குவேஜ் அப்படினு சொல்லிருக்காங்க இதுல எப்படி க்வரிஸை நம்ம எழுத போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா நம்ம டேட்டாபேஸ்ல ஸ்டோர் பண்ணிருக்க கூடிய அந்த டேட்டாஸ்லாம் இருக்குல்ல அதாவது டேபிள்ஸா நம்ம ஸ்டோர் பண்ணிருப்போம் அந்த டேட்டாஸ்ல வந்து நம்ம எப்படி மாடிஃபை பண்றது அதுல இருக்க டேட்டாஸ் எப்படி ஃபில்டர் பண்றது சோ இன்னும் டேட்டாஸ் அதல எப்படி அப்டேட் பண்றது சோ நமக்கு தேவையில்லாத டேட்டாஸ் எப்படி ரிமூவ் பண்றது சோ இந்த மாதிரியான டீடைல்ஸ் எல்லாமே நம்ம மேனேஜ் பண்றதுக்கு வந்து நம்ம வந்து क्वेरीज मूल्यों यूस पड़ो क्वेरीज यूस पड़पो अब पाती ना साफ्टवेर नाम वो एसक्यूएल यूस पड़ी क्वेरी रेट पड़ी नम्बर डेटास नम्बर मेन्टेनेंस पड़पर ओके एसक्यूएल एसक्यूएल अब स्ट्रक्चर्ड क्वेरी लैंग्वेज अब ओके प्रोसीजरल क्वेरी लैंग्वेज अब शॉर्टा नाम वो एसक्यूएल अब स्ट्रक्चर्ड क्वेरी लैंग्वेज ओके फुल फॉर्म केटर 1 मार्क्स नोट पड़ी वो ओके सो नेक्स्ट पाती रिलेशनल अलजीब्रा ऑपरेशन आर परफॉर्म्ड रिकर्सिवली ऑन ए रिलेशन टू यील्ड एन आउटपुट सो इन रिलेशनल अलजीब्रा ऑपरेशन पाती परफॉर्म पड़ पांग रिकर्सिव अब तुर तुर तन ताने अब कॉल पड़ी ओके रिकर्सिव मेथड वह पाती आउटपुट कड़कना कॉल पड़ो अब ये रिलेशनल अलजीब्रा एपी यूस पड़पर क्वेरीज यूस पड़े नाम अंतमी यूस पड़पर आउटपुट आफ दी ऑपरेशन इन ए न्यू रिलेशन विच मैट बी फॉर्म्ड बै वन आर मोर इनपुट relations okay va so relational algebra is divided into various groups
ஸோ இதில் என்னென்ன குரூப்ஸ் ரிலேஷனல் அல்ஜிப்ரா டிவைட் பண்ணியிருக்காங்க பாங்க, டூ குரூப்ஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூனரி ரிலேஷனல் ஆப்ரேஷன்ஸ். ஸோ அந்த யூனரியில் பார்த்திங்கன்னா செலக்ட், ப்ராஜெக்ட், ஸோ இந்த ரெண்டு ஆப்ரேஷன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ரிலேஷனல் அல்ஜிப்ரா ஆப்ரேஷன்ஸ் ஃப்ரம் செட் தியரி. ஸோ செட் தியரியில் பார்த்திங்கன்னா யூனியன், இன்டர்செக்ஷன், டிஃப்ரென்ஸ், கார்டீஷியன் ப்ராடக்ட், ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூனரி ரிலேஷனல் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இல்லை செலக்ட் அப்படின்னு கொடுத்துட்டு அதில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க, சிக்மா சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட், அதில் வந்து சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பையோடைய சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த சிம்பிள் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ இதான் வந்து இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ செலக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, செலக்ட் அப்படின்னாலே நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பர்டிகுலர் டீட்டெயில்ஸை போயிட்டு நம்ம செலக்ட் பண்ணுறது தான் செலக்ட் கமாண்ட் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இந்த செலக்ட் அப்படின்ற கமாண்டை யூஸ் பண்ணி நமக்கு வரிஸில் எப்படி நம்ம வந்து கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜென்ரல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வெரி இம்பார்ட்டன்ட், இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. இந்த ஜென்ரல் ஃபார்மில் பாருங்கள், சிக்மா கொடுத்துருக்காங்க, பேஸில் சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ப்ராக்கெட்டில் ஆர் கொடுத்துருக்காங்க, ஓகே, வித் எ ரிலேஷன் ஆர். இதில் ரிலேஷன் எது அப்படின்னா ஆர். ரிலேஷன் அப்படின்றது நமக்கு டேபிளோடைய நேம், ஓகேவா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், டேபிள்னால் நம்ம அதை எப்படி சொல்லலாம், ஃபைல் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லாட்டி ரிலேஷன் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வரிசில் டேபிளில் ரிலேஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம், ஓகே. அண்டு கண்டிஷன் சி, இந்த சின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சி அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய கண்டிஷன். அந்த சிக்மா சிம்பிள் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா செலக்ட் அப்படின்றதுக்கான மீனிங் தான் வந்து அந்த சிக்மா. ஏன்னா நம்ம குவரிஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா லைக் ஏ கிராமர் மாதிரி தான் நம்ம கொஷின் கொடுக்க போகிறோம். பட் கொஷின் அப்படின்றது எப்படி இருக்கும்னா ரொம்ப சிம்பிளஸ்ட்டாக கம்ப்யூட்டர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி குவரி லாங்குவேஜில் நம்ம கொடுக்க போகிறோம், ஓகே. அப்போ செலக்ட் அப்படின்னு நின்று கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சிம்பிள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகே. இந்த நெக்ஸ்ட் ஆன் த ஆட்ரிபியூட்ஸ் ஆஃப் ஆர், அந்த சி அப்படின்ற கண்டிஷன் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னாங்க, அந்த ரிலேஷனல் டேபிளோடைய ஆட்ரிபியூட்ஸை பொறுத்துருக்கும். ரிலேஷனல் டேபிளோடைய ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்றது, ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்னாலே அதோடைய காலம் இருக்குது இல்லையா, அந்த காலம் ஒவ்வொரு ஒரு டேபிள் அப்படின்னா அந்த ஒவ்வொரு டேபிளோடைய காலம் தான் நம்ம வந்து ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு டேபிள் எடுத்துட்டோன்னா ஸ்டூடெண்ட் நம்பர் அப்படின்றது ஒரு ஆட்ரிபியூட், ஸ்டூடெண்ட் நேம் அது ஒரு ஆட்ரிபியூட், ஸ்டூடெண்ட் கிளாஸ் அது ஒரு ஆட்ரிபியூட், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம், ஓகேவா? நெக்ஸ்ட், த செலக்ட் ஆப்ரேஷன் இஸ் யூஸ்டு ஃபார் செலக்டிங் ஏ சப்செட் வித் டியூபிள்ஸ் அக்கார்டிங் டு ஏ கிவன் கண்டிஷன். த செலக்ட் ஆப்ரேஷன் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், செலக்டிங் ஏ சப்செட் வித் டியூபிள்ஸ். டியூபிள்ஸ் அப்படின்னா என்னது, அந்த பர்டிகுலர் ரோ, அந்த டேபிளில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் ரோ, ஓகேவா? அந்த ரோவில் நம்ம கொடுக்குற கண்டிஷன்ஸை பொறுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பர்டிகுலர் டேட்டாவை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து இந்த செலக்ட் அப்படின்ற சிம்பிளை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். செலக்ட் ஃபில்டர்ஸ் அவுட் ஆல் டியூபிள்ஸ் த டு நாட் சாட்டிஸ்ஃபை சி, ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். இப்போ நான் ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன், ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு டேபிள் எடுத்துக்கிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்டூடெண்ட் நம்பர் அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட், நெக்ஸ்ட்டு நேம், அதாவது காலம்னு சொல்கிறோம் இல்லாட்டி ஃபீல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இப்போ ஒவ்வொரு ஃபீல்டையும் நம்ம ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகே. ஸோ அது அதோடைய உறுப்பு அப்படின்றதால நம்ம ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டூடெண்ட் நம்பர், நேம், கோர்ஸ், இயர், ஸோ ஃபோர் ஆட்ரிபியூட்ஸ் எடுத்துட்டோம். அதில் அதோடைய டியூபிள்ஸ், டியூபிள்ஸ்னால் அதோடய ரெக்கார்ட்ஸ், CS1, CS2, CS3, CS4ன்னு சொல்லிட்டு ஃபோர் ஸ்டூடெண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்களே அது ஃபோர் டியூபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகே. CS1னுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன். அவர் என்ன கோர்ஸ் படிச்சுட்ருக்காரு அப்படின்னா பிக் டேட்டா. எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர். நெக்ஸ்ட்டு CS2 கௌரி சங்கர், அவர் எந்த கோர்ஸ் படிச்சுட்ருக்காரு, ஆர் லாங்குவேஜ். ஸோ அவர் எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர். நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட் நம்பர் வந்து CS3, இல்லை நேம் வந்து லெனின், அவருடைய கோர்ஸ் வந்து பிக் டேட்டா, அவர் எந்த இயர் படிக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட் இயர். இப்போ ஸ்டூடெண்ட் நம்பர் 4 பத்மஜா, நேம் வந்து பத்மஜா, கோர்ஸ் என்னென்னா பைத்தான் ப்ரோக்ராமிங், எந்த இயர்னு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர். இதுதான் நம்மளுடைய டேபிள், அதாவது இந்த டேபிள் வந்து நம்ம ரிலேஷன் அப்படின்னு சொல்லணும் இங்கே, ஓகே. ஸோ ரிலேஷன், நம்மளுடைய ரிலேஷன் வந்து இதுதான். ஃபோர் ஆட்ரிபியூட்ஸ் இருக்குது, ஃபோர் டியூபிள்ஸ் இருக்குது, அதாவது ஃபோர் ரோஸ், ஃபோர் காலம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், ஓகே. இதுக்கு எப்படி கண்டிஷன்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ சிக்மா சிம்பிள் கொடுத்துருக்காங்க. சிக்மா அப்படின்னாலே என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா செலக்ட். ஸோ உங்களை கொஷின் கொடுத்துட்டு இந்த மாதிரி குவரி உங்களை எழுத சொல்லுவாங்க, அவங்களே ஒரு கொஷின் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி ஒரு டேபிள் கொடுத்துருவாங்க, இந்த டேபிள்லேருந்து இந்த பர்டிகுலர் டேட்டாவை செலக்ட் பண்ண சொல்லி உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. அப்போ நீ கொஷின் கேட்டவுடனே நீ இந்த குவரி மட்டும் எடுத்து எழுதினாலே போதும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபைவ் கொஷின் கேட்டு ஃபைவ் குவரி எழுதுனீங்க அப்படின்னா அதுக்கு ஃபைவ் மார்க்ஸ், த்ரீ கொஷின் கேட்டு த்ரீ குவரிஸ் எழுதுனீங்க அப்படின்னா த்ரீ மார்க்ஸ். ரொம்ப ஈஸி, பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம், ஓகே. ஸோ இந்த மாதிரி கொஷின் டேபிள் மேலே கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு தான் உங்களை ரெக்கார்ட்ஸை வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ண சொல்லுவாங்க. அப்போ இந்த சிம்பிள் வந்து என்ன அப்படின்னா செலக்டுக்கான சிம்பிள், சிக்மா.
கண்டிஷன் என்ன சொன்னே நான் கண்டிஷன் என்னவோ அதை நம்ம மென்ஷன் பண்ணணும் கோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ கண்டிஷன் அப்படின்றது அந்த ஒவ்வொரு ஆட்ரிபியூட்ஸையும் நம்ம கொடுக்குறோம் அப்போ கோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஈக்குவல் டு வித்தின் கோர்ஸ்க்குள்ள கோர்ஸோடைய வேல்யூ என்ன பிக் டேட்டா என்ன கோர்ஸை நான் செலக்ட் பண்ண போகிறேன் பிக் டேட்டா அப்படின்ற ஸ்டூடெண்ட் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டை நமக்கு டிஸ்பிளே பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன் அதுதான் வித்தின் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே பிக் டேட்டா அப்படின்னு கொடுத்துருக்கோம் ப்ராக்கெட்டில் பாருங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஸ்டூடெண்ட் அப்படின்றது இங்கே என்னென்ன ரிலேஷன் அதாவது டேபிள் டேபிளுடைய நேம் மேலே நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த டேபிளை நான் வந்து ஸ்டூடெண்ட் அப்படின்ற டேபிளாக ஏற்கனவே டேட்டா பேஸில் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன் ஓகேவா அதில் இருக்கிற டீட்டெயில்ஸை தான் நான் இப்போ எடுக்கிறேன் மேலே கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட் நேம் நம்ம டேட்டா பேஸ்க்குள்ளே போன உடனேவே நீங்கள் என்ன டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும் அதை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட் நான் க்ரியேட் பண்ணி வச்சிட்டேன்னா எப்போ வேணாலும் அந்த ஸ்டூடெண்ட் டேபிளை எடுத்து நான் மாடிஃபை பண்ணிக்கலாம் இன்சர்ட் பண்ணிக்கலாம் டெலீட் பண்ணிக்கலாம் ஸோ அதை எப்படி வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் ஓகே அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க ஸோ இந்த க்வரிக்கான இந்த லைன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஸோ சிக்மா அப்படின்ற சிம்பிள் செலக்ட் அப்படின்னு சொல்கிறோம் கோர்ஸ் அப்படின்னு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா ஸோ அது வந்து கண்டிஷன் ஸோ கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த பாருங்கள் இந்த லைன் தான் நான் சொல்லிட்டுருக்கேன் உங்களுக்கு ஸோ இதில் பிக் டேட்டா அப்படின்றது நம்ம மேலே கொடுத்துருக்குற இந்த டேபிளில் எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து பிக் டேட்டா கோர்ஸ் வந்து படிக்கிறாங்க அப்படின்றதான் பிக் டேட்டா நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ப்ராக்கெட்டுக்குள்ளே கொடுத்துருக்குது அதோடைய ரிலேஷன் அப்படின்னா அதோட ஸோ அதான் இங்கே சொல்லியிருக்கோம் ஓகேவா ஸோ இப்படி கண்டிஷன் கொடுத்துட்டு நம்ம என்ட்ரு கொடுத்தோடனே நமக்கு பாருங்கள் ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுட்புட் கிடச்சிருக்கு ஓகேவா கோர்ஸில் என்ன சொல்லியிருக்கோம் பிக் டேட்டா பிக் டேட்டான்னு பார்த்தீங்கன்னா டூ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க ஓகே அதுதான் ஸ்டூடெண்ட்டுன்னு அவங்கள மட்டும் செலக்ட் பண்ண சொல்லியிருக்கோம் அதான் நம்மளுடைய கண்டிஷன் ஓகேவா அப்போ பிக் ஸ்டூடெண்ட் பிக் டேட்டா அப்படின்ற கோர்ஸ் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களோ அவங்களுடைய ரெக்கார்ட்ஸை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணு அதாவது செலக்ட் பண்ணு அப்படின்றதுக்கான குவரி தான் வந்து இந்த குவரி ஸோ இந்த மாதிரி நமக்கு அவுட் புட்டை நமக்கு டிஸ்பிளே பண்ணிவிட்டோம் ஓகேவா இப்போ ஒரு எம்ப்ளாயி டேபிள் எடுத்துகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ஸோ எம்ப்ளாயி பெர் மந்த் யாரெல்லாம் வந்து 50,000 மேலே சேலரி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை வந்து ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம் ஸோ அப்போ கொஷின் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க அதில் எம்ப்ளாயியோடைய நம்பர் எம்ப்ளாயியோடைய நேம் எம்ப்ளாயியோடைய மந்த்லி சேலரி இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் அவங்களே கொடுத்துருப்பாங்க அப்போ எம்ப்ளாயியோடைய சேலரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 எம்ப்ளாயி ஆர் 5 எம்ப்ளாயி டேபிள் இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா மோர் தேன் 50,000 யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க அவங்கள மட்டும் உங்களை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க அப்போ நீங்கள் எப்படி குவரி எழுதுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செலக்டுக்கு சிக்மா சிம்பிள் போட்டுட்டு அவங்களுடைய சேலரி அவங்க காலம் நேம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும் அவங்க என்ன ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும் சேலரின்னு போட்டிருக்கலாம் ஓகேவா இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வெறும் சேல் அப்படின்னு கூட போட்டிருக்கலாம் ஓகேவா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை தான் அவங்களுடைய பேசிக் கூட போட்டிருக்கலாம் அந்த நேமை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அங்கே அப்போ சிக்மா கீழே பேஸ் வேல்யூவில் என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய சேலரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஈக்குவல் டு ஸோ அந்த காலம் என்னவா அவங்க எடுத்துக்க போகிறோம் எவ்வளோ சேலரி 50,000 வித்தின் கோர்ஸ் கூட 50,000 ப்ராக்கெட்டுக்குள்ளே டேபிளுடைய நேம் டேபிளுடைய நேம் வந்து நான் எம்ப்ளாயி அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா எம்ப்ளாயி அப்படின்றத நம்ம கொடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிவிடும் கிளியர் அந்த மாதிரி ஒரு லைப்ரரி அப்படின்னு ஒரு டேபிள் எடுத்துட்டோம் அப்படின்னா லைப்ரரியிலே அந்த மாதிரி எத்தனை புக்கோடைய நம்பர் புக்கோடைய ஐடி புக் என்ன புக்கோடைய நேம் அதோடைய ஆத்தர் யார் ஸோ அதோடைய காஸ்ட் என்ன இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அதில் பர்டிகுலர் ஆட்ரிபியூட்டை உங்களை செலக்ட் பண்ண சொன்னாலும் நீங்கள் வரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதணும் ஓகே இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் கொடுப்பாங்க ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஓகே ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஸோ ப்ராஜெக்ட்டுக்கான சிம்பிள் என்ன சொல்லியிருக்கேன் பை சிம்பிள் த ப்ரொஜெக்ஷன் எலிமினேட்ஸ் ஆல் ஆட்ரிபியூட்ஸ் ஆஃப் த இன்புட் ரிலேஷன் பட் தோஸ் மென்ஷன்ட் இன் த ப்ரொஜெக்ஷன் லிஸ்ட் த ப்ரொஜெக்ஷன் மெத்தட் டிஃபைன்ஸ் எ ரிலேஷன் தட் கண்டென்ஸ் எ வெர்டிக்கல் சப்செட் ஆஃப் ரிலேஷன் ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள் ஸோ இங்கே பாருங்கள் இப்போ கீழே இருக்கிற எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிள் பாருங்கள் பை சிம்பிள் கொடுத்துட்டாங்க அடுத்தது பாருங்கள் கோர்ஸ் நம்மளுடைய கண்டிஷன் என்ன கோர்ஸ் எந்த டேபிள்லேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படின்ற டேபிள்லேருந்துட்டு ஓகேவா ஸோ இப்போ ரிசல்ட் பாருங்கள் கோர்ஸ் என்ன கோர்ஸ் இருக்கோ அந்த கோர்ஸை ஃபுல்லாக ஸ்டூடெண்ட் டேபிளில் இருக்கிற கோர்ஸை ஃபுல்லாக நமக்கு செலக்ட் பண்ணிடுச்சு பட் செலக்ட் பண்ணும்போது என்ன எலிமினேட் பண்ணது பாருங்கள் டூப்ளிகேட் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது என்ன பண்ணினா அதை எலிமினேட் பண்ணிடும் இப்போ பிக் டேட்டா அப்படின்றது 2 ஸ்டூடெண்ட்ஸ் அதில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க படிச்சுட்டு இருந்தாங்க ஆனால் அது கோர்ஸ் எத்தனை இருக்குதுன்னு கேட்கும்போது நமக்கு பிக் டேட்டான்றது ஒரு கோர்ஸ் தான் இல்லையா அதை ஒரு தடவை மட்டும் டிஸ்பிளே பண்ணால் போதும் பட் பர்டிகுலராக எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னு கேட்டால் தான் நம்ம அதை நம்ம டிஸ்பிளே பண்ண முடியும் இல்லையா 2 times ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கோர்ஸ் இருக்குன்னு மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம் ஸோ டூப்ளிகேட் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு பிக் டேட்டா ஆர் லாங்குவேஜ் பைத்தான் ப்ரோக்ராமிங் அப்படின்றத நமக்கு டிஸ்பிளே பண்ணிடுச்சு ஓகேவா ஸோ இதாங்க சொல்லியிருக்காங்க டூப்ளிகேட் ரோ இஸ் ரிமூவ்டு இன் த ரிசல்ட் ஓகேவா ஸோ இதுக்கு தான் வந்து இதை யூஸ் பண்ணுறோம் ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும்
இப்போ பாருங்கள். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பை சிம்பிள் கொடுத்துட்டாங்க, ஸ்டூடெண்ட் நம்பர் கமா கோர்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டூடெண்ட் நம்பர் கோர்ஸ் எந்த டேபிள்லேருந்து ஸ்டூடெண்ட் அப்படின்ற டேபிள், அதனால தான் ரிலேஷனில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டூடெண்ட் நம்பர் கோர்ஸ், ஸ்டூடெண்ட் நம்பர் கோர்ஸ்னும் போது ஸ்டூடெண்ட் நம்பர் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணுவோம், அவங்க படிக்கக்கூடிய கோர்ஸ் என்னவோ அதை எல்லாத்தையும் நமக்கு டிஸ்பிளே பண்ணுவோம். இப்போ ஸ்டூடெண்ட்டு நம்பர் வந்து வேரி ஆகுது இல்லையா, சிஎஸ் 1, 2, 3, 4 வேரி ஆகுது, அதனால் அது எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கு கோர்ஸில். பிக் டேட்டான் 2 times வந்தாலும் அதை டிஸ்பிளே பண்ணியிருக்கு, ஏன்னா நமக்கு ஸ்டூடெண்ட் நம்பரையும் கேட்டிருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் ஓகேவா. ஸோ இது வரைக்கும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் கிளாஸில் பேலன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஸோ ப்ராப்பராக யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல இப்போ சரியாக, ஓகேவா. ஸோ அதனால் வந்து கேர்ள்ஸ்லாம் வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, பட் ஆனால் யாரும் இப்போ சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ இந்த கொஷின்ஸை ரீட் பண்ணிவிட்டு எனக்கு நாளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா டெஸ்ட் எடுத்து காமிக்கிறீங்க கண்டிப்பாக எல்லாருமே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.